ஹாய் வெல்கம் பேக் டு மை சேனல் ஸ்வீட் ஹோம் வித் மேனகா. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா என்னோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் குக்கிங் vlog மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப கிராண்டான பிரேக்ஃபாஸ்ட்டு லன்ச்சோ கிடையவே கிடையாது. ரொம்ப சிம்பிளான குக்கிங் ஐட்டம்ஸ் தான். இட்லியும் மிளகா சட்னி, அதுக்கப்புறம் லெமன் ரைஸ் பொட்டேட்டோ ஃப்ரை, அப்புறம் எக் ஃப்ரை பண்ணுறேன். ஸோ ரொம்ப சிம்பிளான லன்ச் மெனு தான். இப்போது நீங்கள் காலையிலேயே உங்களுக்கு குக்கிங் வேலையெல்லாம் முடிஞ்சிடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். எனக்கே வாரம் முழுக்க நம்ம கிச்சனில் வேலை செஞ்சிட்டு இருக்கும் போது என்னைக்காவது ஒரு நாள் தோணும், என்னடா கிச்சன்லேயே உட்காந்து நின்றுட்டுருக்கோமே, ஒரே வேலையை திருப்பி திருப்பி செய்கிறோமே அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் சிம்பிளான குக்கிங் ஐட்டம்ஸ் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இது கொஞ்சம் சிம்பிளாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப பிடிச்ச ரெசிபி எல்லாமே இந்த இட்லி, மிளகா சட்னி, லெமன் ரைஸு, பொட்டேட்டோ எல்லாமே. ஸோ அதனால் இந்த மெனு நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எது பிடிக்குமோ
தான் நீட்டாக குக்கிங்லாம் முடிச்சதுக்கப்புறமா எப்போவுமே இப்படி தான் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருவேன். எந்த வேலையாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடியலன்னா கூட கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்ப்பேன். எனக்கு எப்போவுமே இந்த அடுப்பு வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கணும். அந்த எண்ணெய் பிசுக்காக இருந்தால் பிடிக்காது. அதனால் ஃபஸ்ட்டு வேலையை வந்து கிச்சன் க்ளீன் பண்ணுற வேலையை முடிச்சிடுவேன். அண்ட் இங்கே வந்து வாட்டர் பாட்டில்லாம் கழுவி வச்சுருக்கேன். இது எப்போவுமே டெய்லி வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வாஷ் பண்ணி வச்சுருவேன். அண்ட் அது கம்ப்ளீட்டாக ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் தான் தண்ணி ஃபில் பண்ணுவேன். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அந்த கீழே வந்து பாசி பிடிக்கிற ஒரு மாதிரி பச்சை கலரில் பாசி பிடிக்கிற மாதிரி சேரும். அந்த மாதிரி சேராது. அண்ட் மீதி பாத்திரம்லாம் காஃபி குடிக்கிற கப்பு நைஃபு மட்டும் இங்கே எனக்கு அர்ஜென்ட்டுக்கு தேவைப்படுற அந்த ஃபில்ட்ரு காஃபி ஃபில்ட்ரு பண்ணுற மிஷின் கிடையாது. அது அந்த இது இருக்கு இல்லையா, அதை மட்டும் இங்கே வாஷ் பண்ணி வச்சுருவேன். மீதியெல்லாம் ஹெல்ப்புக்கு வர அக்கா வந்து பின்னாடி வாஷ் பண்ணி வச்சுருவாங்க. அது சாயங்காலமாக எடுத்துகிட்டு வந்து தண்ணியெலாம் ட்ரெயின் ஆனதுக்கப்புறமா இங்கே வச்சுருவாங்க. ஸோ அவ்வளோதான் மார்னிங் டு ஆஃப்டர்நூன் குக்கிங் வ்ளாக் அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.